முன்னாடிலாம் நீங்க ஒரு சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்களா? அந்த மாரி ஹெல்தியான ஃபுட்ஸ் இப்ப இருக்க ஜெனரேஷன் சாப்பிடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? சாப்பிடல. அது வந்து 100% கிடையாது. அது யாருமே சாப்பிட்றதே இல்லை, சாப்பிட விரும்புறதும் இல்லை. 100% கிடையாது. அவளுக்கு பிடிச்சது வந்து பிஸ்ஸா, பர்கர். இப்போ எல்லாம் பீஸா பர்கர் இதுக்கு ஓடுறாங்க ஜனங்க. ஹெல்த் இல்லைன்றதே அவளுக்கு புரிய மாட்டேன்றது. மைதா மாவு பேஸ் இதுதான் அவளுக்கு வந்து ஃபேட்டி லிவர், உடம்பு குண்டாருது இதெல்லாம். அதுக்கப்புறம் அதை எக்ஸசைஸ் போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன்டா. ஐ குக் ஆல் ஃபுட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ராகி கொழுக்கட்டை இதெல்லாம் எல்லாமே கடலை சென்னை எல்லாமே பண்ணுறதுனால அதை ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப மிஸ் பண்ணுறோன்னு சொல்ல முடியாது. பசங்களுக்கு அதில் என்னெல்லாம் பிடிக்குமோ வி ட்ரை டு கிவ் இட். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சாப்பிட்றத நாங்களும் விரும்புறதில்ல, வேறு வழி இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பணியாரம் அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லைல்ல, அவ்வளோ பெருசாக யாரும் சாப்பிட்றதில்ல. கொழுக்கட்டை அதெல்லாம் இப்போ யாருமே செய்கிறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மிஸ் பண்ணுறோம். வெஜ் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, பாஸ்தா அந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் சாப்பிட்டு வராங்க. அதை தான் நானும் தவிர்க்கணுன்றேன். அது அவ்வளோ உடம்புக்கும் நல்லதில்லை. வீட்டில் நம்ம சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டாலே அது நல்லது. இந்த கேவுரு மாவு களியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது உளுந்தங்களி அதெல்லாம் இப்போ செய்ததில் இல்லை. அதெல்லாம் இந்த கட்சி நல்லாயிருக்கும். அந்த கூழ்னு சொல்லுவாங்கள்ல, அது செஞ்சு கொடுப்பாங்க. பட் ஆனால் இப்போ அது செய்கிறாங்களே ஏன்னு தெரியல. நான் சின்ன வயசாக இருக்கப்போ எங்கள் அம்மா எனக்கு அது இது பண்ணி கொடுத்தாங்க. டைமில் அந்த கடலை மிட்டாய் இதெல்லாம் இருக்கும்ல, அப்போ வந்து வெல்லம்லாம் போடுவாங்க. ஆனால் இப்போ வெளியே வாங்குறது வந்து இட்ஸ் லைக் ஃபுல்லாக சுகரி. ஸோ ஐ டோன்ட் திங்க் அது நான் என் குழந்தைக்கு கொடுப்பேனா பண்ண மாட்டேன். அதேமாதிரி பொரி உண்டெல்லாம் நாங்கள் வீட்டில் அந்த டைம் வாங்கும்போது இட் வில் பி குட். இப்போ வந்து ரொம்ப ஸ்வீட் அண்ட் தென் சுகராக இருக்குது. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. எங்கள் குடும்பத்தில் களி, கேப்பக்களி, அப்புறம் தினை அரிசி, வறுகரிசி இது போல் சமைச்சு தான் இந்த 71 வயசு ஆகுது எனக்கு.